ஸோ லேர்ன் டிவைஸில் வந்து சென்சாரை உள்ளே போனால் சென்சார் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. ஓகே. கீஃபோப்பில் போனால் கீஃபோப் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம சென்சார் உள்ளே போகிறோம். ஓகே. சென்சாரில் பார்த்தீங்கன்னா 1 to 24 வந்து என்ன வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 24, 15, 16 வரையும் கொடுத்துருக்கு. கர்சரை மாற்ற உங்களுக்கு டிவைஸ் வரும். ஓகே. ஸோ இப்போ 16 சென்சார் யூஸ் பண்ணலாங்கிறீங்க. ஆமாம். நெக்ஸ்ட் 16 சென்சார் எக்ஸ்பெண்டபிள் போட்டு தான், வயர்லெஸ் எக்ஸ்பெண்டபிள் போட்டு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும் 24. ஓகே. ஸோ இப்போ வந்து 1, 2, 3 வந்து டிலே ஜோனு. ஓகே. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வந்து டிலே ஜோனு. டிலே ஜோன்னா இந்த ஜோனில் நீங்கள் மேக்னெட்டிக் கான்டாக்டோ இல்லை ஷட்டர் கான்டாக்டோ இல்லை வைப்ரேஷன் கான்டாக்டோ எது இருந்தாலும் வைப்ரேஷன் சென்சார் எது கொடுத்தாலும் ஒரு 50 to 30 செகண்ட்ஸ் வந்து அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், 15 to 30 செகண்ட்ஸ் வந்து டிலே பண்ணி தான் வந்து அலாரம் கொடுக்கும். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு கொடுத்தீங்கன்னா டிலே வந்துடும். 4, 5, 6, 7, 8, 9, 10 எல்லாமே கொடுத்தீங்கன்னா இமிடியேட்டாக கொடுத்துட்டே இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இமிடியேட்டாக இப்போ நம்ம டிலே ஒன்று பார்க்க போகிறோம், இமிடியேட் ஒன்று பார்க்குறோம். ஓகேங்களா? ஒன்றில் வந்து இருக்குது. ஓகே. ஸோ இந்த சென்சாரை நீங்கள் சென்ஸ் பண்ண போகிறீங்க. ஓகே. இது எவ்வளோ தூரம் சார் ரேஞ்ச் எடுக்கும்? ஸோ க்ளோஸ்டு பிளேஸ் இருந்தால் 30 feet, 30 meters. ஓகே. ஓப்பன் பிளேஸ் இருந்தால் 100 meters வரைக்கும் வரும். ஓகே. ஸோ வீட்டுக்குள்ளலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரூப் இது வந்து ஒரு ஜோன் ஆகிடும். இது க்ளோஸ்டு பிளேஸு. அடுத்த செகண்ட் ஃப்ளோர் போனோம்னு வச்சுக்கிங்களேன், ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் போனோம், இந்த ரூஃப் க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்த ரெஸ்ட்ரிக்டிவிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஃப்ரீக்வன்சி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு பிளேஸ் இருந்தால் 30 meters, ஓப்பன் பிளேஸ் வந்து 100 meters போகும். ஓகே. ஒன்றில் வச்சு என்டர் கொடுத்தா தான் அதாகுமா? ரெண்டு வச்சு இல்லை சென்ஸ் ஆகிடுச்சு. இது சென்ஸ் ஆகிடுச்சு. இதில் சென்ஸ் ஆச்சுன்னா லைட் எரியுது பண்ணுறாரு. இல்லை ஃபஸ்ட்டு எரிஞ்சது பேட்ரி இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி மாட்டேங்க எப்பவுமே ஃபிக்ஸ் பண்ணும்போது. ஓகே. சென்ஸ் கண்டிப்பாக ஆகும். உடனே எதுவுமே சென்ஸ் ஆகாது. ஓகேங்களா? இப்படிலாம் ஆகாது. இது ஒரு வாட்டி சென்ஸ் ஆகிடுச்சுன்னா ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் எடுத்துகிட்டு தான் அடுத்த சென்சிட்டிவிட்டியை கொண்டு வரும். ஒரு நிமிஷம் சென்ஸ் ஆச்சு. நான் இப்போ முதல்ல பார்த்து சென்ஸ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஆகும். இல்லை எதுவுமே அது ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுவாகிடும் சார். அதுக்கு இல்லை, பேட்ரி கரெக்டாக இருக்கா? இல்லை சென்ஸ் ஆச்சு. நான் பார்த்தேன் நான் அங்கே இருக்கும்போது சென்ஸ் ஆச்சு. லைட்டிங் வரும். வரல லைட்டிங் ஆகும், கண்டிப்பாக வரும். ஆயிடுச்சா? பக்கத்தில் இருந்தாலும் பேட்டரி கழட்டிட்டுனா பாருங்களேன், ஆஃப் பண்ணிவிட்டு. ஒரு வேளை அது சென்ஸ் ஆகி ஒன்றில் ஃபிக்ஸ் ஆகிடுறது. சென்ஸ் ஆகிடுச்சு. சென்ஸ் ஆகிருக்கு. 2 சென்சார் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஓகே. ஸோ என்டர் கொடுத்துட்டீங்க, ஹெட்செட் கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க சுத்தமாக. ஓகே. இது வந்து நல்லா ஃப்ளாட் சர்ஃபேஸ் ஃபேஸில் போட்டுருவீங்க.
சப்போஸ் ஃப்ளாட் சர்ஃபேஸ்லாம் ஜோன் ஓப்பன் காட்டும். இதில் ஒன்று தான் காமிக்குது. இல்லை ஓப்பன் அந்த ஜோன் ஓப்பனில் இருக்குது அந்த மாதிரி தான் நடக்குது. ஓப்பன் ஆகுது ஃபோரும் ஓப்பன் ஆகுது. நாளைக்கு உண்டா சார் ஆஃபீஸு? நாளைக்கு இருக்காது சார். நாளைக்கு இருக்கு. சம்டைம் ஓப்பனாக உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு. டைம் ஆயிடுச்சு வேறு. இல்லை நீங்கள் சென்சாரை பார்த்துட்டு போயிடுங்க. ஓகே. மீதி இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதெல்லாம் நான் ஃபோனில் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னோட கார்டு எடுத்துங்க. பிரகாஷா? காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்றும் டபுள் டைம் கொடுத்தீங்கன்னா டிஸ்ஆம் ஆகும். ஓகே. சரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணோன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. இங்கே ஆக்டிவேட் ஆகலை. என்டர் ஃபுல்லு தானே கொடுத்து அலாரம் அடிக்கும். ஜோன் ஒன்றும் ஓப்பன் காட்டுது. எதனா ஜோன் ஓப்பனில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்பர் காட்ட ஆரம்பிச்சு. ஜோன் 4 ஓகே. ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணி கொடுமா? ஆஃப் பண்ணி கொடுங்க. பாஸ் பண்ணி வச்சுருங்க சார். அது ஓகே. இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ண தரையில் வச்சு இப்போது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சர்ஃபேஸ் ஒழுங்காக இல்லாத இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுனால தான் இந்த ப்ராப்ளம். நீங்கள் எடுத்து போய் சோத்தில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிகரேஷன் ஆகிடும். எத்தனை செகண்டு? 30 seconds ஆகும் சார். மினிமம் 50 to 30 seconds ஆகும். ஃபுல்லாக எல்லாமே ஜோன் க்ளோஸில் தான் இருக்குது. ஓகே. ஓகே. டிசைன் வந்து இதிலே பண்ணிக்கலாம். கீழே நான் செட் பண்ண பார்த்தீங்களா? இன்னொரு வாட்டி சொல்லுங்கள். நல்லா போய்ட்டு டபுள் டைம் பண்ணிங்கன்னா டிசைன் ஆகிடும். டிசைன் ஆகிடும். டபுள் டைம் பண்ணிங்கன்னா இது இல்லை இதில் அதெல்லாம் எதுவும் டச் பண்ணாதீங்க. இல்லை அதெல்லாம் செட் பண்ண வேண்டாமா? இல்லை இதுதான் 2 ஆமிங்கு டிசாமிங்கு. ஓகே. இது வந்து ஆன் பண்ணிங்கன்னா ஆம் ஆகிடும். கீழே இருக்க லாக் பட்டன். ஓகே. இந்த டிசாம் 2 வாட்டி எடுத்துனீங்கன்னா டிசாம் ஆகிடும். ஓகே. இது வந்து அது கரெக்டான ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணணும். எப்பயுமே பிஆர் வந்து ஓகே. ஓகே. அது தெரியும். அது ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன். ஜோன் 4 தான் ஓப்பன் காட்டுது. ஓகே. ஓகே. இப்போ இதை டிலேயில் கொடுத்துருங்க. எப்பயுமே டிலே வேணால் டிலே இமிடியேட் உங்களுடைய சாய்ஸ். ஓகே. ஸோ சென்சார் எல்லாமே இந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் திரும்ப வேணும் இன்னொரு டைம் சொல்லித்தரேன். ஓகே. ஜோன் வந்து ஓப்பனில் இருக்குது. ஒன்று காட்டுது, ஆனால் அலாரம் அடிக்கல. ஓகே. டிலே ஜோன். ஓகே. அது சென்சார் வச்சுன்னா கண்டிப்பாக அடிக்கும். இது
சென்சார் எல்லாமே இந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. நான் இன்னொரு டைம் வேணால் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகே சார். இப்போ டயலர் எப்படி பண்ணுங்கிறத ஃபோன்லேயே சொல்லிடுறீங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த டயலர் ஓப்பன் பண்ண போகிறீங்க, ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, டயலருக்கு பேக் சைடு ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஓகே. 2 12 வோல்ட் சப்ளை கொடுத்துருவீங்க. ஓகே. சப்ளை இதுலேருந்து எடுத்து பேக் சைட்லேருந்து கொடுக்கணும். இதுலேருந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிங்கன்னாவே 12 வோல்ட் வி கொடுத்துருப்பானுங்க, ப்ளஸ் மைனஸ் இதை கொடுத்துருவீங்க. ஓகே. இந்த பேனலில் வந்து NCIன்னு ஒன்று இருக்கும். NCI. ஆமாம், பேனல் பேக் சைடு போர்டு ஓப்பன் பண்ணிங்கனாவே ஓகே ஸ்டீலில் தான் இருக்கும். 4 ஸ்க்ரூவை கட்டினீங்கன்னா பேக் ஓப்பன் பண்ணுவோம். சிம் கார்டு போடுற ஸ்லாட் சின்ன டயர். நான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அங்கே போகிறேன். நீங்கள் எனக்கு இது கான்ஃபிகரேஷன் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து மேனுவல் ப்ரோக்ராம். ஓகே. இந்த மொபைல் ப்ரோக்ராம் பண்ணதை இப்போ நான் 2 மினிட்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே. அதுவும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சில ஏதோ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஓகே. உங்கள் கம்பெனி என்னுடைய நம்பர், கம்பெனி டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுங்க. உங்கள் நேமு, உங்கள் ஆஃபீஸ் நேமு, ஓகே, மொபைல் நம்பர் அனுப்பிச்சி விட்ருங்க. ஈவினிங்குள்ளே நான் டேட்டா அனுப்பிச்சி விட்ருவேன் உங்களுக்கு. ஓகே. டவுட்னா கால் பண்ணுங்கள். நான் ஓவரால் ஃபோனில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். ஓகேவா? மொபைல் எப்படி பண்ணுறது இப்போ சொல்லி கொடுத்துறேன். ஓகே. சென்சாரை பொறுத்த வரையிலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஓகே சார். இப்போ சைரன் வந்து இதில் நான் எங்கே பண்ணுறது? புரியல. ஆல்ரெடி இதில் சைரனுக்கும் பேக் சைடில் இருக்குது. இந்த சைரன் வந்து இன்பில்டாக இருக்கும். ஓகே. இது ஓகே. இதை விட்டுருங்க. நான் எக்ஸ்ட்ரா என்ன சட்டருக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து 12 வோல்ட் சப்ளை 2 சப்ளை கொடுத்துடணும். ஓகேங்களா? கொடுத்துட்டு சவுண்ட் ஓப்பன் பண்ணுங்க. வயர்லெஸ் சவுண்டு கொடுக்க மாட்டேங்க. சவுண்ட் இருந்துச்சு இல்லை? இல்லை. சவுண்டு எடுங்க. அந்த சவுண்டு எடுங்க. மினி சவுண்ட் ஒன்று எடுங்க. இல்லை, நான் பெருசு தான் கேட்குறேன். அதுதான் பெரிய சவுண்டு தான். 4 வயர் எடுத்து ஓப்பன் பண்ண வருவீங்க. ஓப்பன் இல்லை கேட்டாங்க அது சவுண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு பிளாக் கொடுத்துருங்க, எல்லோ க்ரீன் எடுத்துருங்க. இது வந்து பொலாரிட்டி இருக்குது. ஓகே. எல்லோ வந்து +7, க்ரீன் வந்து -7 கொடுத்துருங்க. ஓகே. ஓப்பன் பண்ணிங்கன்னா இருக்கும். ஓகே. இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறீங்க, இப்படி மடிச்சோ ஏதோ டேப் அடிச்சு விட்ருங்க. ஓகே. இதுக்கு 12 வோல்ட்டு கொடுக்கணுமா? தேவையில்லை. வோல்ட் இது மட்டும் கொடுங்க. ஓகே. இதை மடித்து டேப் அடிச்சு விட்ருங்க. ஓகே. இல்லை நான் கொடுக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா பேனலை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து டேம்பர் ஜோன் ஒன்று இருக்கும். 25வது ஜோன். டேம்பர் ஜோன் 25வது ஜோன் அதில் கொடுக்கணும். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. எதுக்காக அதை நம்ம பண்ணணும்னா, சப்போஸ் இந்த கேபிளை யாரோ கட் பண்ணுறாங்கன்னா அலாரம் அடிக்கும். ஓகே. இதுக்காக தான் கொடுக்கணும். சப்போஸ் வேணுன்னா கொடுங்க. ஒன்று வந்து HD+, HD-ல் 2 வயர் கொடுத்துடணும். இது HD+, HD-ல் கொடுத்துட்டு இந்த 2 வயர் டேப் அடிச்சு விட்ருங்க. ஸ்டாப் அடிச்சு. ஓகே. இப்போ நான் இதில் வந்து ஒரு நிமிஷம் அதை அப்படிங்க சார். போர்டில் வந்து நாங்கள் டேம்பர் பேக் சைடில் ஆஃப் பண்ணுறேன். சப்ளை ஆஃப் பண்ணுறேன்.